அனைவருக்கும் வணக்கம். இப்போ முழங்காலில் மூட்டுகளில் அதிகமாக ஏற்படக்கூடிய பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா சவுண்டு வர்றது, டக்கு டக்குன்னு சவுண்டு வருதுங்க, படக்கு படக்குன்னு வருதுங்க, தோள்பட்டையை தூக்குனா சட சடன்னு சவுண்டு வந்துகிட்டே இருக்குதுங்க, விரல் இப்படி சும்மா நார்மலாக ஒரு நட்டை எடுக்கிறப்ப டக்குன்னு ஒரு சவுண்டு வரும். ஆனால் இது அடிக்கடி வந்துக்கிட்டே இருக்கு. கீழே உட்காந்து எந்திரிக்கிறப்பா, வாக்கிங் போகிறப்ப, கால் லைட் அப்படி மூவ்மெண்ட் பண்ணுறப்பலாம் படக்கு படக்குன்னு நிறைய பேர் வந்து பேஷண்ட்ஸ் நிறைய கேட்குறாங்க, இது பிரச்சனைங்களா இல்லையா, இது எனக்கு வலி இல்லைங்க அப்படின்னு சொல்கிறாங்கல்ல. இப்போ இந்த டிக் டிக்னு வர சவுண்டு வந்து நிறைய பேர் கேட்குற கேள்வி வந்து பிரச்சனை உள்ளதா, எனக்கு கால்சியம் சத்து குறைபாடு ஏதாவது இருக்குமா, இது வந்து எலும்பு வந்து வீக்னஸ்னால அப்படி ஆகுதா, ஏன்னா சில சவுண்டு வருதுனாவே உடையுதோ அப்படிங்கிற ஒரு ஃபீல் இருக்கும், அதனால அந்த வீக்னஸ்னாலுக்கு இது வருதா, முழங்கால ஜவ்வு ஏதாவது கிழிவதால் இந்த சவுண்டு வரும், அப்படி ஏதாவது ஜவ்வுக்கு இது எனக்கு கிழிஞ்சிருமா, இல்லை வயதானதால் வருகிறதா. ஸோ உண்மையான காரணம் என்ன, அதற்கு நிரந்தர தீர்வு என்ன, தீர்க்கப்பட வேண்டிய பிரச்சனையா தவிர்க்கப்பட வேண்டிய பிரச்சனையா,